சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து போயிங் நிறுவன ஸ்டார்லைனர் கேப்சூல் விண்கலத்தில் பத்திரமாக பூமிக்கு திரும்புவோம் என சுனிதா வில்லியம்ஸ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் 5ஆம் தேதி சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பட்ச் வில்மோர் என இருவரும் ஸ்டார்லைனரில் அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து சர்வதேச விண்வெளி மையம் சென்றனர். ஒரு வார காலத்துக்குப் பின் ஜூன் 14 அன்று அவர்கள் பூமி திரும்ப இருந்தனர். ஆனால் ஹீலியம் கசிவு, த்ரஸ்டர் செயலிழப்பு போன்ற காரணங்களால் அது ஒரு மாத காலத்தை தற்போது கடந்துள்ளது. இதனையடுத்து இதுகுறித்து பேசியுள்ள சுனிதா வில்லியம்ஸ், விண்கலன் தங்களை பத்திரமாக பூமிக்கு கொண்டு வரும் எனவும் மனதளவில் முழுமையாக நம்புவதாகவும் அதற்கான பணிகள் நடைபெறுவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் விண்வெளியில் சிக்கியுள்ளவர்களை மீட்டு வருவது தொடர்பாக எதுவும் பேசவில்லை என நாசா தெரிவித்துள்ளது.